Hello friends, welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்டியான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஸோ காடை ஃப்ரை தான். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இதில் நம்ம சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ 1 டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட நம்ம கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நிறையா ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட நம்ம சமைக்கிறதுக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுவோமோ அதை 1 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஒரு 7 காடையோட லெக் எடுத்திருக்கோம். மொத்தம் ஒரு 14 லெக் எடுத்திருக்கோம். ஸோ அதான் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த லெக் பீஸை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அந்த பேஸ்ட்டில் நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு பீஸ்லேயும் நல்லா அந்த சாந்து மேலே ஒட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அதில். ஸோ அப்போ தான் நமக்கு நல்லா ஊறி அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். நல்லா இந்த லெக் பீஸ் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த டைம்லேயே உங்களுக்கு இந்த காடையோட இறைச்சி அப்புறம் இந்த முட்டை பற்றின சில பயன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காடையோட இறைச்சி சாப்பிட்றதுனால அதில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்மளோட இந்த மூளையோட செயல்கள் கொஞ்சம் அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த ஹார்ட்டு அப்புறம் இந்த இரைப்பை குழாயில் இருக்க அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கவங்களுக்கு இதை சாப்பிடும்போது கொஞ்சம் பயன் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த முட்டையை பற்றி பார்த்திங்கன்னா இந்த கர்ப்ப காலத்தில் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த முட்டையை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு இருக்க குறைபாடுகள்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க வயிற்றில் இருக்க அந்த குழந்தைக்கு அந்த எலும்புகள்லாம் வளர்ச்சி அடைகிற டைம் அதுதான். ஸோ அப்போ அது கொஞ்சம் நல்லா வலுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம எல்லா லெக்லேயும் நல்லா அந்த பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை ஒரு 15 மினிட்ஸ் நம்ம அப்படியே ஊற வைக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை, வெளியில் வச்சா கூட நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம் நம்ம. ஸோ ஒரு 15 மினிட்ஸ் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும் இந்த ஃப்ரையில். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஆயிலில் விட்டு ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனோடனே நம்ம இந்த லெக்கை போட ஆரம்பிக்கலாம். ஸோ சின்ன சின்ன லெக் பீஸ் தான். ஸோ நம்ம ஒன் டைம்லேயே ஒரு 3 லெக்கை கூட அதில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அது. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். நம்ம இதில் ஃபுட் கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல, ஆனால் பார்க்க நல்லா ரெட் கலர் கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஸோ காடை வாங்கினீங்கன்னா மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் உள்ள சில்ட்ரன்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கீப் சப்போர்ட் மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ்.